காவேரி இடத்த விற்கிறதுக்காக அந்த இடத்துக்காக போயிட்டு அங்கே பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக போயிட்டு டார்ச் அடித்து அப்படியே பார்க்குறாங்க. பேய்ங்களா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த பேயாக இருந்தாலும் என்ன எதுவுமே பண்ணக்கூடாது, உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும், ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் இந்த இடத்த விற்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க டார்ச் லைட்டை அடித்து. அப்போ விஜய் வந்துட்டுருக்காரு வேனில். வந்தோடனே அப்படியே ஓரமாக நின்று பார்க்குறாரு என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய பேய் இருக்கீங்க, ஆனால் உங்களை விட பெரிய பேயோடு நான் வாழ்ந்துட்டுருக்கேன் தெரியுமா, நான் ஒரு பேய் கூட வாழ்ந்துட்டுருக்கேன், அந்த பேய் என்ன தெரியுமா பண்ணோம், அடிக்கடிக்க கத்தும், எவ்வளோ பெரிய பேய் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது விஜய்க்கு. நான் பேயா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காரு. அப்படியே சவுண்டெல்லாம் விடுறாரு, பேய் மாதிரியே பண்ணுறாரு. ஐயோ நான் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. பின்னாடியே விஜய் வந்து அப்படியே பயமுறுத்துறாரு, நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்த்தோன்னே மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. மயங்கி கீழே விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிறாரு விஜய். தூக்கிட்டு போயிட்டு காருக்குள்ளே உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்து அப்படியே மேலே தெளிக்கிறாரு. தெளிச்சிட்டோன்னே எழுந்துக்கிறாங்க. ஐயோ நான் எனக்கு பேய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அலறாங்க. அலறாத, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உன்னை யார் இந்த டைமுக்கு இங்கே வர சொன்னாங்க, இவ்வளோ பயம் இருக்குல்ல உனக்கு, எதுக்காக நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அதுக்காக இல்லை, பேய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக வந்தேன், கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, என்னை எதுக்காக தான் போட்டு இப்படி கஷ்டப்படுத்துறியோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோடனே அப்படியே பார்த்தா ஃபீவராக இருக்குது. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜுரத்தை செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு ஃபீவர் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பயப்படுற, எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த இடத்த விற்கவே முடியாது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறார். யார் சொன்னா, என்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது, என்னால் அந்த இடத்த விற்று உங்களுக்கு தர முடியும், பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த இடத்த வாங்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, இடத்த வாங்குறதுக்காக ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. சரிம்மா, இந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன், 45 லட்சம் ரூபா தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. 45 லட்சமா, இல்லைங்க 60 லட்சத்துக்கு குறைவாக அவர் தரமாட்டார், இது சூப்பரான இடங்க, நல்ல இடம், அந்த பக்கம் போனால் மார்க்கெட் இருக்குது, இந்த பக்கம் போனால் இது இருக்குது அது இருக்குதுன்னு எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா இரு, என்னோட வீட்டிலேருந்து பணம் கொண்டு வருவாங்க, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி விஜயை கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்கள், எதுக்கு இப்போ எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நல்லா கேட்டுக்கங்க, இந்த இடத்த விற்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இடத்த வாங்குறதுக்காக பணத்தோட ஆள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து வராரு. அப்போது அவர்கிட்ட எல்லாமே சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட், இந்த இடத்த இவர் தான் விற்கிறாரு, 60 லட்சம் ரூபாய் குறைஞ்சி கொடுக்க மாட்டார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, சரிம்மா இந்த இடத்த நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்களா என்னோடய டேலண்ட்டு என்கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்குது, நான் தான் சொன்னேன்ல இந்த இடத்த விற்று கொடுத்துருவேன், நீ எப்படி விற்று கொடுக்குறேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க காவேரி. அதை கேட்டோடனே விஜய் அப்படியே அமைதியாக பார்த்துட்ருக்காரு. அவர் எதுவுமே பேசலை. என்னால் எல்லாமே முடியுங்க, என்னால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு காவேரி சொல்லிகிட்ருக்காங்க. அந்த இடத்த பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுக்கலாமான்னு பார்க்குறாரு. அதுக்குள்ளே அந்த இடத்த பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுட்டு, இல்லை எனக்கு வேண்டாம் இந்த இடம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது இடத்த வேண்டான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதெல்லாம் பார்த்து விஜய் பயங்கரமாக மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாரு. இந்த இடத்த விற்று கொடுக்குறேன்னு சவாலாக விட்ட கடைசியில் என்ன நடந்துச்சு பார்த்தியா, இந்த இடத்த விற்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ வந்து விற்கிறேன்னு சொன்னேன், அதனால தான் நான் இங்கே வந்தேன், கடைசியில் இந்த இடம் எப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யாருமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறாரு விஜய். என்ன பண்ணுறதுனே தெரியல, இடத்த வாங்க மாட்டேன்னு சொன்னோன்னே காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.